Hello friends, welcome to Useful Entertainment channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா பாம்பே பிரியாணி எப்படி செய்யலாம்ன்றத பார்க்கலாம் வாங்க. சிக்கன் ஒரு 1/2 kg எடுத்துக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தயிர் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி நம்ம வெச்சிடலாம். 1 கப் நான் வந்து இதல தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா அப்படியே இது வந்து ஒரு 1/2 an hour நல்லா ஊறட்டும். தயிர்லயே நல்லா ஊறினா டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சிருக்கேன். ஒரு 1/2 கிலோ பாசுமதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிருக்கேன். இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியிலே நம்ம வந்து இத சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 75% வெந்தா போதும். நம்ம வேக வச்சு இத வடிச்சிக்கலாம். இப்போ இதல உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இன்னொரு பாத்திரத்தை வச்சிருக்கிறேன். இதல வந்து நம்ம வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா சூடானதும் பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை நான் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸா அரிஞ்சு வச்சுக்கிறேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதில் பட்டை கிராம்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம அந்த மசாலாலே வந்து பட்டை கிராம்பு எல்லாமே இருக்கும். அதனால் நான் எண்ணெய் ஊற்றி 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸா அரிஞ்சு நல்லா வந்து நான் வதக்கி விட்டுக்கிறேன். இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். அரை கிலோ அரிசி 1/2 கிலோ சிக்கனுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் 2 போட்டிருக்கேன். அதே போல் 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பாம்பே பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஒரு பேக்கெட் வந்து 1 கிலோக்கு நம்ம 1/2 கிலோ போடுறதுனால பாதி பேக்கெட் வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். இதிலே பட்டை கிராம்பெலாம் இருக்கிறதுனால தான் நான் பட்டை கிராம்பெலாம் சேர்க்கல. பாருங்கள், இதிலே பட்டை கிராம்பு எல்லாமே இருக்குது. இந்த மசாலா போட்டது நல்லா வாசனை நல்லா தூக்கலாக இருக்குது. இது நல்லா வந்து இந்த எண்ணெயிலே நம்ம வந்து நல்லா இந்த மசாலையை வதக்கி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு 75% வெந்துருச்சு. இப்போ இதை வடிச்சிக்கலாம். நம்ம நல்லா மசாலா இந்த மாதிரி பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நல்லா வந்து தயிரில் நான் ஊற வச்சுருக்கிறேன். இந்த சிக்கனை வந்து இப்போ இது கூடயே நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனை சேர்த்து நல்லா இந்த மசாலையோடையே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த சிக்கனை நம்ம வந்து ஒரு 3/4 பாதம் இதையும் வேக வச்சுக்கலாம். அப்புறம் அரிசியோடு சேர்த்து மீதி வந்து வேகும். அதனால் இது கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. இதுலேயே வந்து எல்லாமே போட்டுக்கிறாங்க. அதனால தான் நம்ம எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாது. வெறும் இந்த மசாலா மட்டும் சேர்த்தா போதும். புதினா கொத்தமல்லி கூட இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம சேர்க்க தேவையில்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே இருக்குது. நம்ம லெமன் கூட இதில் சேர்க்க வேண்டாம். பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இது நல்லா இது வெந்ததும் இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ரைஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது 75% வேக வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு தம் போட்டுக்கலாம். நான் தம் போடுறதுக்கு ஃபூரை வந்து நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம வச்சு எடுத்துகிட்டு நம்ம வெளியே எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து பாம்பே பிரியாணி ரெடி ஆகிடும். நம்ம வெளியே எடுத்துகிட்டு 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு திறந்து பார்த்துக்கலாம். நம்மளுக்கு சூப்பராக பாம்பே சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கமகமன்னு நம்மளுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு சூப்பரான பாம்பே சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.